அம்மாவிடம் இன்னும் பேசுகிறான் கைகளால். இதயத்தை உருக்கும் வீடியோ ஒன்று சமீபத்தில் சமூக ஊடகங்களில் வைரலாகி உள்ளது. அதில் பிறவியிலிருந்தே காது கேளாத, வாய் பேச முடியாத இளைஞன் தமது தாயின் கல்லறையில் கைகளை அசைத்து உரையாடுகின்றார். அந்த காட்சியை அவரது உறவினர் ஹஸ்மலினா ஒளிப்பதிவு செய்து டிக்டாக்கில் பதிவேற்றம் செய்திருக்கின்றார். இதுவரையில் 35 லட்சம் பேர் அதனை பார்வையிட்டு உள்ளனர். வெள்ளிக்கிழமை பொழுது இந்த இளைஞன் ஒவ்வொரு முறையும் தாமதமாக வருவதால் எங்கு செல்கிறான் என்று பார்த்தபோது அம்மாவின் கல்லறைக்கு சென்று ஒவ்வொரு முறையும் பேசி வருகிறார் என அந்த பதிவில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதை பார்த்த இணையவாசிகள் மனமுருகி அம்மாவின் காதல் என்றும் மாறாது என பதிவிட்டு வருகிறார்கள்.